ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஜப்பானில் இருக்கிற ஒரு காயின் லாண்ட்ரி எப்படி ஒர்க் ஆகுது, அது உள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதான் போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க உள்ளே போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ என்ட்ரன்ஸில் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே ஓப்பன் ஆகும். சரி உள்ளே போயிடலாம். உள்ளே போனீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது ரெட் கலரில் இருக்கிறதுலாம் ட்ரையரு, எல்லோ கலரில் இருக்கிறது தான் வாஷிங் மிஷினு. ஸோ டோட்டலாக இதில் வந்து ரெண்டு வாஷிங் மிஷின் தான் இருக்குது. ஸோ அந்த வாஷிங் மிஷினில் ஒன்று வந்து ஆல்ரெடி யாரையா துணி போட்டு ஒர்க் ஆகிட்டுருக்கு, இன்னும் ஒன்று ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த இன்னும் ஒன்று யூஸ் பண்ணலாம் வாங்க. இந்த எல்லோ கலர் மிஷினில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று வந்து வாஷிங்கும் பண்ணலாம், ட்ரையரும் தனியாக பண்ணலாம், வாஷிங் ட்ரையிங் ரெண்டுத்தையும் சேர்த்தும் டுகெதர் வந்து ஒன்றாவும் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர், ரெட் கலர்னு. அதிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் போடலாம், எவ்வளோ மினிட்ஸ் ரன் ஆகும், எவ்வளோ காசு போடணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. சரி வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அது உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக மெட்டலு ப்ளஸ் வாட்ரு வரதுக்கான ஹோலு, ஹீட்டர் ஏர் வரதுக்கான ஹோலு எல்லாமே அதில் சேர்ந்துருக்கு. ஸோ அந்த ஆப்ஷனுக்கு தகுந்த மாதிரி அது வந்து ஒர்க் ஆகும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த பிளாங்கெட்டை ஃபுர்தான்லாம் வந்து வாஷிங் மிஷினில் லோட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபுர்தான் எடுத்து போடுறேன். ஸோ உள்ளே வச்சுட்டு திருப்பி பார்த்தோன்னா 2க்கு மேலே என்னால் உள்ளே வைக்க முடியல, ஏன்னா ஸ்பேஸ் அவ்வளோதான் இருக்குது. பார்த்திங்கன்னா என்னோட 2 ஃபுர்தானும் சேர்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரு 5 கிலோ கூட வராது. ஆனால் அதில் 10 கிலோ வரைக்கும் போடலாம். ஸ்பேஸ் இல்லாதனால நான் 2ஓட நிறுத்திக்கிட்டேன், ஏன்னா வாஷ் பண்ண முடியாது. ஸோ வாஷ் பண்ணது கிளியராக வாஷ் பண்ண முடியலை. ஸோ அதனால் நான் அதை 2ஓட நிறுத்திட்டேன். ஸோ 2 மட்டும் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தே சொன்ன மாதிரி இது காயின் லாண்ட்ரி. என்கிட்ட வந்து 1000 எண் வந்து நோட்டாக தான் இருக்குது. ஸோ நோட்டு இதில் போட முடியாது, அதனால் நான் வந்து நோட்டை வந்து காயினாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேன். ஸோ அதுக்கு அங்கே ஒரு மிஷின் வச்சுருக்காங்க, அந்த மிஷின் தான் இது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா என்னோடய 1000 எண்ணை இந்த மிஷினுக்குள்ளே விட்டோன்னா பார்த்தீங்கன்னா அது காயினாக வெளில வரேன். இப்போ பாருங்கன்னா 1000 எண் நோட்டை இந்த மிஷினுக்குள்ளே விட்றேன். அது என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ வந்துச்சு, எண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த காயினை எடுத்துகிட்டு போயிட்டு நான் அந்த மிஷினில் எந்த ஆப்ஷன் தேவை, ஏன்னா எனக்கு 1000 ருபீஸுக்கு வாஷும் ப்ளஸ் ட்ரையர்லேயும் போடணும். காயினை வந்து இதில் தாங்க போடணும். இதில் போட்டால் 1000 போட்ட உடனே ஆன் ஆகிடும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்ட காயின் எதுவுமே கவுண்ட் ஆகலை, 100 எண்ணை தவிர மற்றதெல்லாம் வெளியில் வந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த 1000ங்கிற பட்டனை வந்து அழுத்தவே இல்லை, அதனால் அதை கவுண்ட் எடுத்துக்கல. ஸோ இப்போ நான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு திருப்பி காயின் போடும்போது அது ஒரு 100 எண்ணையும் கரெக்டாக எடுத்து கவுண்ட் பண்ணிக்கிட்டு பாருங்கள். 300, 400, 500, 600, 700, 800, 900. ஸோ இப்போ 1000 போட்டாச்சு. உடனே 1 ஹவர்னு காமிக்கிது பாருங்கள் அதில். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இப்போ என்ன பண்ணணுன்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக வாஷிங் மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள் கீழே. ஸோ ரன் ஆகிட்டுருக்கு. இதான் நம்மளோட இது, நம்ம போட்டிருக்கேன். இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வாஷ் பண்ண ஆரம்பிச்சு பாருங்கள். எப்படி வாஷ் பண்ண தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. தெரியும் நினைக்கிற பக்கத்துக்கு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. அது இல்லாமல் என்ன இருக்குன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாமே ட்ரையருங்க. ஸோ 10 நிமிஷம் போடணும் அப்படின்னா 100 பே பண்ணோன்னா வந்து ட்ரையர் ஒன்றுத்தையும் யூஸ் பண்ணலாம். ட்ரையர் வேணும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதில் வந்து 14 கேஜ் வரைக்கும் போடலாம். இதில் வந்து 14 கேஜ் வரைக்கும் போடலாம். அந்த மாதிரி காயின் போட்டுருந்தோம்னா நம்ம நோட்டாக போட முடியாதுங்க, ஆனால் காயின் வந்து இதில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டோட்டலாக என்ன இந்த உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உட்காந்து பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வாஷிங் பவுடர் எல்லாம் போட்டு துவைக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே நிறைய தெரியுதா. ஸோ பவுட்ரு போட்டு இது துவைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா தெரியும். ஸோ இப்போ போட்டு துவைக்க ஆரம்பிச்சு 1 மணி நேரம் கழிச்சு ட்ரை ஆகணும்னா ஆஃப் ஆகிடும். போயிடுவோம்.
ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக துணி போடுறது. இது பார்த்திங்கன்னா ஷூ வாஷ் போட்டுருங்க. ஷூ எப்படி வாஷ் பண்ணாலும் காசு போட்டு ஸோ 200 காசு போட்டிங்கன்னா ஓப்பன் ஷூ. ஸோ நம்ம வந்து உட்காந்துப்போ நமக்கு டைம் பாஸ் ஆகலை அப்படின்னு சொன்னோம்னா புக்கில் வச்சுருங்க. இந்த புக்கை எடுத்து படிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். அந்த புக்கில் வச்சுருங்க. நான் பாட்டுங்க உட்காந்துருக்கலாம். உட்காந்து நம்ம மட்டும் ஸோ இங்கே உட்காந்துக்கலாம். உட்காந்து துணியெல்லாம் வந்து வாஷிங் நம்ம எடுக்கிறது. ஸோ அந்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்கும். மடிச்சிக்கிறதுக்கு இப்போ சூப்பராக ஒரு இடம் வச்சுருங்க. இதில் வச்சு நம்ம மடிச்சிக்கலாம். துணி எடுக்கும்போது இந்த பேஸ்கெட் வச்சு எடுத்துக்கலாம். மூவ் பண்ணுற மாதிரி தான். 1 நிமிஷம் ஓடி இருக்குது. 59 நிமிஷம் இருக்குது. 59 நிமிஷம் நல்லா வாஷ் பண்ணுவேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் ரிமூவரும் வச்சுக்கோங்க. ஏதாவது வந்து ரொம்ப கரை படிச்சுது அப்படின்னா அந்த ஸ்பாட் ரிமூவரை யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் வந்து பென்ட்ரைவ் பண்ணி கொஞ்சம் ரப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம உடனே வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பாட் ரிமூவர் வச்சுருக்காங்க. அவ்வளோ வந்து வச்சுருக்காங்க பாருங்கள் ஒரே இடத்துல. உங்களுக்காக ஒரு ஃபுல் வியூ காமிக்கிறேன். நம்ம பாட்டுங்க உட்காந்து டைம் பாஸ் பண்ணலாங்க. வின்டரில் வந்தாலே இங்கே வந்து ரொம்ப வார்மாக தான் இருக்கும். நம்ம இங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம வந்து வெயிலில் வந்தாலும் இங்கே வந்து ஏசி போட்டிருப்பாங்க. அதை நம்ம ஏர் கூலரே என்ஜாய் பண்ணலாம் எவ்வளோ நேரம் வேணாலும். ஸோ நம்மளோடது வேகமாக சுற்றி திருப்பி ஸ்லோவாக இப்போ பார்த்தீங்கன்னா டைம் முடிஞ்சு நம்ம வாஷிங் மிஷின் வந்து ஆஃப் ஆக போகுது. ஸோ ஆஃப் ஆகணுன்னா நம்ம துணியை எடுக்கலாம். ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஆஃப் ஆகிறதுக்கு. டைம் முடிஞ்சிருச்சு. இந்த பாருங்கள் எண்டுன்னு வந்துடுச்சு. ஸோ டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போது நம்ம போய் ஓப்பன் பண்ண வேண்டியது தான். ஸோ அங்கேயே பேஸ்கெட் இருக்குங்க. அந்த பேஸ்கெட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி அந்த பிளாங்கெட்லாம் எடுத்து அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே போட்டு அதை வந்து
மடிக்கிறதுக்குன்னு அங்கே தனியாக ஒரு டேபிள் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தள்ளிட்டு போய் வச்சு அதில் மடித்து எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அதனால் நான் இப்போ வந்து அது பேஸ்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ எடுத்தாச்சு. ஸோ மூவ் பண்ணிவிட்டு டேபிள் கிட்ட தள்ளிட்டு போகிறேன். ஸோ இந்த டேபிளில் வச்சு நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம் வீட்டுக்கு. ஸோ நான் ஃபோல்ட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ இதை எடுத்துகிட்டு கிளம்ப போகிறேன். சரி வாங்க கிளம்பலாம், அவ்வளோதான். ஸோ வாஷிங் பண்ணியாச்சு, வீட்டுக்கு எடுத்துகிட்டு கிளம்ப போகிறேன். கிளம்பிகிட்ருக்கேன். ஸோ வெளியில் வந்துட்டேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.